வாங்க நம்ம இன்னைக்கு ஒரு டிஃப்ரெண்டான ஸ்நாக்ஸ் பார்க்கலாம். வரிக்கி வடை. அதுக்கு தேவையான பொருள் என்னென்ன பார்த்துக்கலாம். இதில் வந்து புதினா, கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, பச்சை மிளகாய். இது ஒன்று பாதையாக குறை மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாம் குறைன்ட்டு. அப்புறம் சோம்பு, ஜீரகம், சாய் ஜீரான்ட்டு கேக்குக்கெல்லாம் போடுவாங்க அந்த ஜீரகம். அதை கொஞ்சோண்டு எடுத்துக்கோங்க. இதுவும் போட்டு ஒரு குறைன்னு அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த வடைக்கு இந்த மாதிரி வெங்காயம் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச இந்த மாதிரி திரியாக கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிலை, பச்சை மிளகா, ஜீரகம், சோம்பு அரைச்சி போட்டுக்கலாம். அப்புறம் ஒரு சின்ன கப்பில் ஒரு கப்பு கடல மாவு. கடல மாவு வேண்டாம் கூடி மைதா மாவு, கோதுமை மாவு கூடி போட்டுக்கலாம். கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் மாவு, ஒரு 1/4 ஸ்பூனு மிளகாத்தூள், கரம் மசாலா. உங்களுக்கு அந்த சாய் ஜீரை வேண்டான்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ அரைச்ச ஒன்று பாதியாக அரைச்சி வச்சா இஞ்சி பூண்டு ஒரு 2 ஸ்பூனு, சின்ன ஸ்பூனில் 2 ஸ்பூனு, கொஞ்சம் தேவையாக பார்த்து தயிர் ஊற்றிக்கோங்க. செமையாக இருக்கும், குளிருக்கு இந்த வடை செய்யுங்க நீங்களும். பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். அப்புறம் நம்ம எடுத்து வச்ச வரிக்கியை நல்லா கையில் இப்படி நசுக்கி போட்டுருங்க. இது வந்து ஊட்டி வரிக்கிக்கு இன்னும் செமையாக இருக்கும். உங்கள் ஊரில் என்ன வரிக்கி கிடச்சாலும் செஞ்சு பாருங்க, அதுவும் நல்லா தான் இருக்கும். ஆனால் இது கொஞ்சம் டேஸ்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். 6 வரிக்கிக்கு இதெல்லாம் அளவு. அப்புறம் கொஞ்சம் உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி பார்த்து சேர்த்துக்குங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும் சாப்பிட. இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு வச்சுட்டு எண்ணெய் ஊற்றி காய வச்சுக்கலாம் பொரிக்கிறதுக்கு. ஆயில் காஞ்சிருச்சு. இந்த மாதிரி ஷேப்பில் தட்டி வச்சுட்டு மெதுவாக ஒவ்வொன்றா எடுத்து வச்சுக்கலாம். வடை நல்லா பொரிஞ்சிருச்சு. இந்த அளவு இந்த ப்ரௌன் கலர் வந்ததும் எடுத்துருங்க. சும்மா மழைக்கு ஒரு 2 வடை வச்சு ஒரு டம்ளர் டீ குடிச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த மழை கிளைமேட்டுக்கும் இந்த வரிக்கி வடைக்கு இந்த காஃபியோடு சேர்த்து சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இது நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.